Hello guys, welcome back to my channel. So friends, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படினா வந்துட்டு ஊட்டில இருக்கோம். So இந்த எபிசோட் வந்து vlogging வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் தான் போட்டுருக்கிறது. So இன்னியும் வந்துட்டு 2 பார்ட்ஸ் நியர்லி இருக்கு. So அத நான் வந்துட்டு போக வீடியோல உங்களுக்கு ஆட் பண்றேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு என்ன காட்டியிருக்கிறேன் வந்துட்டு ஒரு ராட்வைலர் டாகு மாடியில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. எனக்கு பார்க்காமச்சிலே சிரிப்பாக வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ராட்வைலர் டாகு அப்படின்னு என்னையே வந்துட்டு ஒரு மாதிரி பண்ண வச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்துட்டு வெளியே அந்த சிட்டு சவுண்டு கேட்டுச்சு, சின்ன சவுண்டு, அதாவது சிட்டுக்குருவி சவுண்டு. ஸோ இந்த சைலண்ட்டான இடத்துல அந்த சிட்டுக்குருவி சவுண்டு கேட்கமிச்சில் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துலலாம் பார்க்கமிச்சில் குட்டி சிட்டுக்குருவி தான் இருந்துச்சு. ஆனால் அது சிட்டுக்குருவி கூட பக்கத்தில் பயம் இல்லாமல் வரும். ஸோ நானும் பக்கத்தில் கூட்டம் ஒரு கூட பக்கத்தில் வரல. பட் கேமராவில் நிறைய ரெக்கார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு கேபேஜ் ஃபார்ம் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்க்கமிச்சில் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சிட்டுக்குருவி சவுண்டு வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா சவுண்டே இல்லாத இடத்துல சிட்டுக்குருவி சவுண்டு வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல எல்லாமே பார்க்கமிச்சில் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா வந்துட்டு ஃபுல்லாக அந்த சிட்டுக்குருவி பக்கத்தில் பயம் இல்லாமல் பக்கத்தில் வரைக்கும் சுற்றி வரும். ஆனால் ஒன்று கூட நான் பக்கத்தில் இருந்ததில்லை. எல்லாமே பறந்து நம்ம பக்கத்துலலாம் வரும். பட் வந்துட்டு பக்கத்தில் இருந்ததே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்க அந்த சைட் பார்க்க முடிச்சுல பைன் ஃபாரஸ்ட் இருந்துச்சு. ஸோ அந்த பைன் ஃபாரஸ்ட்க்கு நான் ஒருக்கா விசிட் பண்ணேன். பட் நான் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. நான் நின்றுட்டுருக்கிற இடம் வந்துட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கேன் எந்த மாதிரி ஹைட்டு. பட் வீடியோவில் அவ்வளோ வந்துட்டு காட்டாது. என்னையே திட்டாங்க. ஏன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு அந்த தூரத்துலேருந்து பைன் ஃபாரஸ்ட் எல்லாம் பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ எனக்கும் தெரிஞ்சால் தான் நான் இந்த வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு சீனரியும் பார்க்க மிஸ்ல ஒரே ஒரு இடத்துல 100 வாட்டி பார்த்தா கூட வெறுப்பே இல்லாத மாரி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ இப்போ நான் ரொம்ப ஹைட்டில் நிற்கிறேன். ஸோ இந்த காம்பவுண்ட் மாதிரி அதோட கொஞ்சம் ஹைட்டு தான் அந்த இடத்துல நிற்கிறேன். நிறைய வாட்டி திட்டு வேறு விழுந்துச்சு. ஸோ ஓகே, அதை விடுங்க. பட் பாருங்கள் எந்த அளவுக்கு குளிருது. அந்த கையே வந்துட்டு சில டைம்ஸில் அந்த அளவுக்கு வந்துட்டு ஃப்ரோசன் ஆன மாதிரியே இருக்குது. ஏன்னா ஊட்டியில் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு 12 டிகிரிலேருந்து 13 டிகிரி வரைக்கும் இருக்குது. மத்தியான நேரம் போல் ஒரு 15 டிகிரி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நைட் நேரம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஒரு 8 டிகிரிலேருந்து 10 டிகிரி மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும் நைட் டைமில். வானத்துலலாம் பார்க்கும்போதுல அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ மாடியில் போய் ரெக்கார்ட் பண்ண பார்த்தா மாடியில் வந்துட்டு அந்த போகிறதுக்கு வந்து இது இல்லை. அந்த இடம் வந்துட்டு லைட்டாக ஏற முடியாத மாதிரி, எனக்கு ஏற முடியாத மாதிரி ரொம்ப பெரிய கேப் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் மாடிக்கு போகல. இங்கேருந்து பார்க்கும்போதுல அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மாடியில் பார்த்தா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு போகலான்னு ட்ரை பண்ணேன். பட் நான் வந்துட்டு போக விடலை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்துட்டு போட் ஹவுஸ் போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு நான் போன பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன் அந்த இடம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ் தான். ஸோ அந்த என்ட்ரன்ஸே எனக்கு பார்க்க மிஸ்ல ரொம்ப அட்மையர் ஆகிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. பட் கீழே கிராஸ் போட்டால் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. மற்றபடி அந்த எவர் கிரீன் பேண்ட் எல்லாமே வேறு லெவலில் பிளான் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்துட்டு ரீசெண்டாக தான் இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் செடி வந்துட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு சீக்கிரம் ஊட்டியில் வந்துட்டு வளருது. அது மட்டும் இல்லாமல் ஊட்டி கேரட் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு பறித்து எல்லாருக்குமே தருவாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம போட் ஹவுஸ்க்குள்ளாடி போக போகிறோம். ஸோ போட் ஹவுஸில் வந்த மின்ஸில் இடம் எல்லாமே வேறு லெவலாக இருந்துச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் வைடாக ஒரு பாண்டு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரிவர் வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே வந்துச்சு வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ இப்போ போட்டை வந்துட்டு ஸ்லோவாக வந்துட்டு மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு போட்டும் எங்கள் போட்டை வந்துட்டு மோதிக்கிடுச்சுன்னா வந்துட்டு அந்த இதில் கம்பியில் மாட்டிக்கிடுச்சு. ஸோ அதை நவுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தள்ளி இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. நானும் ஒரு மீனாச்சும் கண்ணில் படாதேன்னு சொல்லிட்டு எல்லா மீனும் ஊற்று தண்ணியில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட்டு வந்துட்டு ஒரே ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய மீன் வந்துட்டு நான் பார்த்தேன். அதை நான் உங்களுக்கு கேமராவில் முடிஞ்சளவு கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு காட்டுறேன் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாண்டில் வந்துட்டு நிறைய கப்பீஸ் ஃபிஷ் எல்லாமே இருந்துச்சு. அதை நான் வந்துட்டு ஓரமாக தான் கிடஞ்சி இந்த போட்டு வந்து வச்சுருப்பாங்க. அது யூஸ் பண்ணாத போட்டு இந்த மாதிரி இந்த டயருக்குள்ளாடி வச்சுருப்பாங்கள்ல. ஸோ அதுக்குள்ளாடி வந்துட்டு குட்டி கப்பீஸ் நிறைய இருந்துச்சு. கப்பீஸான்னு தெரில, பட் வந்துட்டு நான் கப்பீஸும் பார்த்தேன். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் தூரம் நிறைய போயிட்டுருக்காங்க. ஸோ நம்மளை மாதிரி இன்னொன்று போட்டு நம்மளும் முந்திக்கிட்டு போயிருந்துச்சு. ஸோ அதை முந்திக்கிட்டு போட்டு நம்ம ஒரு இடத்துல நம்ம எப்படியாச்சும் அதை தாண்டி போயிடலான்ட்டு நானும் ஊற்று போயிட்டே இருந்தேன். போட்டு வந்துட்டு ஓரளவுக்கு தான் ஸ்பீடாக போச்சு, ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் போகல. 15 மினிட்ஸுக்கு வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா சுற்றி காட்டியிருப்பாங்க. பட் 15 மினிட்ஸ் வந்து கரெக்டாக சுற்றி காமிக்கலை. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த போட்டு போயிட்டுருக்கு. அதாவது வந்துட்டு இது வந்துட்டு மிடில் ஆஃப் தி பாண்டு.
தண்ணியில் வந்துட்டு பார்க்க முடிஞ்சுன்னா நம்ம உள்ளே இறங்கி குளிக்கணும் போல் தோணும். ஆனால் யாருமே விட மாட்டாங்க, ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு மார்னிங் டைம் வேறு இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு க்ளவுட்ஸ் எல்லாமே காட்டால தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ அந்த இன்னொன்று இது மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நிறைய பிளான்ஸ் இதை விட வேறு லெவலில் இருந்துச்சு. பட் அங்கே நாங்கள் இப்போ போல் எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரவுண்டெல்லாம் முடிச்சுட்டு போனோம். நம்மளை முன்னாடி ஒரு போட்டு போயிட்டுருக்கு, அது நம்ம முன்னாடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, இனி நம்ம எல்லா ஃபிஷ்ஷஸும் பார்க்கலாம். ஸோ ஃபிஷ்ஷஸ் பார்க்க முடிஞ்சுன்னா நான் உங்களுக்கு கேமராவில் கேப்சர் பண்ணுறேன். ஒரு டிஷர்ட்டு, அதுக்கு மேலே ஸ்வெட்டரு, அதுக்கு மேலே அந்த லைஃப் ஜாக்கெட்டும் போட மிஸ்ல அந்த குளிர் வந்துட்டு எப்போ அது எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, அந்தளவுக்கு பயங்கரமாக குளிராக இருந்துச்சு. பட் நானும் ரொம்ப குளிராக இருக்குன்னு பார்த்தேன், நான் அவ்வளோ குளிராக இல்லை. ஏசியில் படுக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தான் கூழ். ஸோ அந்தளவுக்கு ஒன்றும் எந்த வாட்டி கூழ் இல்லை. ஸோ ஓகே, நம்ம வந்துட்டு சுற்றி பார்க்கலான்ட்டு இதான் வந்து கார்னர் ஆஃபு. ஸோ அந்த கார்னரில் வந்துட்டு நிறைய பிளான்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் தள்ளி போனால் அங்கே வந்துட்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து போகவில்லை, ஏன்னா போட்டும் போகாது, அது அப்படியே தண்ணி மாதிரி கீழே பாஞ்சிரும். அந்த இடத்துல நான் இப்போ போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அது தெரியுதா, அந்த இடத்துல இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அது அந்த சின்ன ஒயிட் கேப் தான். ஸோ ஒரு 15 மீட்டர்ஸ்க்கு நியர்லி வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த இடத்துல ஒரு ஒயிட் கலரில் ஒரு ராக் தெரியுது. ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு அது இருக்குது. ஸோ அப்படி பக்கத்தில் போக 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 தான் தெரியுது என்ன இருக்குது பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸ். பட் வாட்டர் தண்ணி பாயுது, நம்மளை வந்துட்டு இழுக்கலை. ஸோ அது வரைக்கும் நல்லது. ஓகே, அந்த இடத்துல இப்போது செகண்ட் ரவுண்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. ஓகே, போட் உங்களுக்கு பார்க்க ரொம்பவே ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும், பட் ஓரளவுக்கு மீடியமாக தான் ஸ்பீடாக போச்சு. ஸ்பீடாக போங்கன்னு சொல்லி கடைசியில் எந்த ஸ்பீடுக்கு போனாங்க நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் மீடியமாக ஸ்பீடாக போனாங்க, எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக போகிறதில்ல. இதுதான் வந்துட்டு நார்மல் ஸ்பீடு, பட் நான் வந்துட்டு ஸ்லோவாக காட்டியிருப்பேன். ஸோ எந்த அளவுக்கு தான் ஸ்பீடில் போவாங்க, அதை விட கம்மியாக தான் போவாங்க. பட் நான் கொஞ்சம் ஸ்பீடாக போங்க ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஸ்பீடாக போக சொல்லிட்டேன். ஸோ அவங்களும் ஸ்பீடாக போனாங்க, எல்லா இடத்துல சுற்றி பார்த்தேன். நம்ம அந்த போட்டை இப்போ முந்த போகிறோம். ஓகே, ஒரு போட் நம்ம முன்னாடி போயாச்சு. ஸோ எல்லாருமே ஹாய் சொல்கிறாங்க, பாய் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை முந்தி அந்த போட்டை முந்திட்டு போயாச்சு, அவங்க பின்னாடி வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இன்னொரு ரவுண்டு வேணுமா, டைம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இன்னொரு ரவுண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க வந்துட்டு ரொம்ப டைம் எடுத்துட்டாங்க இந்த வாட்டி. நான் உங்களுக்கு ஒரு 3 ஸ்பீடில் அவங்களுக்கு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சாலும் காட்டுறேன். ஃபைனலி போட் ட்ராவல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம கரைக்கு ஒதுங்க போகிறோம். ஸோ போகிற ரொம்ப சில்லுன்னு வாயில் ஏதாச்சும் சூடாக போட்டு சாப்பிடும் போல் தோணுச்சு. ஸோ அதனால் நாங்கள் அங்கேருந்து பக்கத்து கடைக்கு நாங்கள் போயிட்டோம். எனக்கு வந்துட்டு சூடாக சாப்பிடணும் போல தான் தோணுச்சு. பட் வந்துட்டு ஒரு விஷயத்தை பார்த்து எனக்கு சூடாக சாப்பிடணும் இல்லை, எனக்கு குளிராக தான் சாப்பிட்ணும் சொல்லிட்டு அடம் பிடிச்சி ஒரு ஐஸ்கிரீமை வாங்கினேன். ஸோ ஐஸ்கிரீம் குடிக்க கேப்பில் வந்துட்டு என் தம்பிக்கு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தேவைப்பட்டுச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டேன். நான் சாப்பிட்டு முடிஞ்சப்போ தான் கரெக்டாக ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அவனுக்கு கிடச்சிருச்சு. பீச்சில் போட ஸ்ப்ரிங் பொட்டேட்டோட இது வந்துட்டு ரொம்பவே அவ்வளோ அளவுக்கு டேஸ்ட் எல்லாமே இல்லை, பட் மீடியமாக இருக்கு. நார்மலாக பொட்டேட்டோ பொரிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துன்னு சொல்லிட்டான். எனக்கு ஷாக்கு, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இப்படி பயங்கரமான ஒரு ஷாக்கு. ஸோ ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்ட பிறகு தான் எனக்கு தெரிஞ்சு அது வந்துட்டு நார்மல் பொட்டேட்டோ மாதிரி தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பாய்.